ஹாய் மக்களே, லாஸ்ட் வீடியோ நம்ம நேச்சர் ரிலேட்டடாக என்ன லாஸ் இருக்குன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷனை பற்றி பார்ப்போம். வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து செப்டம்பர் 9, 1972 இந்தியன் கவர்மெண்ட்டால் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுச்சு. திஸ் ஆக்ட் கன்சிஸ்ட் ஆஃப் 60 செக்ஷன்ஸ், 6 ஷெடியூல்ஸ் அண்ட் டிவைடட் இன்டு 8 கேட்டகரிஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஆக்டோட இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் அண்ட் அப்ஜெக்டிவ்ஸ். இந்த ஆக்ட் வந்து வைல்ட் அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸை வேட்டையாடுறதுலேருந்து தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இட் இம்போசஸ் எ பேன் ஆன் த ட்ரேட் இன் ஷெட்யூல்டு அனிமல்ஸ். தென் இந்த ஆக்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் நிறைய நேஷ்னல் பார்க்ஸ் அண்டு சாங்சுரி செட்டப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆக்ட் வந்து அழிந்தோர் உயிரினங்களுக்குமே பாதுகாப்பாக தருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஆக்டை மீனா அதுக்குரிய பனிஷ்மெண்ட் என்னென்னு. இந்த ஆக்டை மீனா மினிமம் 3 இயர்ஸ், மேக்ஸிமம் 7 இயர்ஸ் வந்து ஜெயிலில் இருக்கணும். மினிமம் 10,000 rupees ஃபைன் பே பண்ணணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபேமஸ் கேஸ். சல்மான் கானை வந்து 5 இயர்ஸ் வந்து சென்டென்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பிளாக் பக்குன்னு சொல்லிட்டு ஒரு என்டேஞ்சர்டு ஸ்பீஷஸை வேட்டையாடினதுக்காக. அந்த கேஸ் வந்து இந்த ஆக்ட் கீழே தான் வரும். இது மாதிரி தொடர்ந்து நேச்சர் ரிலேட்டடான லாஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை.